Cempedak Coco. Yes. Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி வெங்க? இது வந்து இப்போல ரெடிலேயா இருக்கு. அதனால என்ன சாப்பிடலாம்? ஜாக் ஃப்ரூட் ஃப்ரீட்டோ இல்லனா Cempedak Coco. வாங்க வீடியோக்கு போலாமா? இதான் அந்த ஜாக் ஃப்ரூட். இத வச்சு தான் நம்ம வந்து Cempedak Coco செய்ய போறோம். இப்போ வந்து என்ன பொருட்கள் தேவையான பொருட்கள் வந்து பார்க்கலாமா? தேவையான அளவுக்கு ரைஸ் ஃப்ளார், தேவையான அளவுக்கு வீட் ஃப்ளவர், தேவையான அளவுக்கு செமோலினா ஃப்ளார். இது போட்டாதான் வந்து Cempedak Coco வந்து நல்லா முறுமுறா இருக்கும். pinch ஆஃப் salt, தேவையான அளவுக்கு சுகர், தேவையான அளவுக்கு turmeric பவுடர், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஜாக் ஃப்ரூட் போட்டு குக் பண்ண போறோம். பாருங்க, ஜாக் ஃப்ரூட்ல வந்து நல்லா மாவு ஊத்திருக்கு. ஒரு ஓக்கில் வந்து நீங்க வந்து எண்ணெய் போட்டுட்டு அது வந்து ஃபுட் ஆயிடுமே எண்ணெய். அப்போ நீங்க வந்து ஜாக் ஃப்ரூட்டை போட்டுட்டு பொரிச்சிடலாம். எண்ணெயில் ஒன்றுனா போட்டு குக் பண்ணிடுங்க. ஓகே, இந்த ஜாக் ஃப்ரூட் வந்து நான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். Very nice. நல்லா திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணுங்க. இது வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம எடுத்து சாப்பிட போறோம். ஃப்ளேம் வந்து நீங்க ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து சாப்பிடலாம். ரெசிபி இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? Cempedak Coco. எஸ், இப்போ நம்ம ரெசிபி நம்ம இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாமா? ஓகே, சூடாக இருக்கு. இது வந்து நான் செஞ்சுட்டேன். இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்க்கட்டேன். நல்லா இருக்கு, ருசியா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for watching. Kindly subscribe my YouTube channel. Bye bye. Tasty.